வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனது அருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் மகேந்திரா 475 டிஐ சர்பாஞ்ச் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை இன்னைக்கு முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மகேந்திரா 475 டிஐ சர்பாஞ்ச் டிராக்டர் மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்க்கும்போது 2003 மாடலுங்க. 3 ஓனர்களில் தற்போதைக்கு இந்த வண்டி இருக்குதுங்க. 4 டயருமே ஒரிஜினல் டயர் புதுசாக இப்போ தான் மாற்றிருக்காங்க. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா ஆயிலுமே புதுசு மாற்றிருக்காங்க. வண்டி தரமான கண்டிஷனில் தற்போதைக்கு இருக்குதுங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், இந்த விவசாய நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. ரெண்டையும் எப்படி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 40 HP பவர் கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆர்டினரி ஸ்டேரிங், ஆர்டினரி பிரேக் தான் இந்த வண்டியில் வருங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. பக்காவான கண்டிஷனில் இந்த டிராக்டர் வச்சுருக்காங்க. இன்ஜின் கீ கிரவுண்டு எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. உங்களுக்கு 40 HP பவர் கொண்ட வண்டிங்கிறனால இந்த வண்டி கொண்டு 36 கத்தி ரொட்டவேட்டரு, 5 கொத்து, 9 கொத்து டெய்லரு எல்லாமே இந்த வண்டியை கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல அதிக இழுவைத்திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய மகேந்திரா 475 டிஐ சர்பாஞ்ச் டிராக்டருங்க. சொந்த பணி செய்கிறவங்களும் சரி, வாடகை பணி செய்கிறவங்களும் சரி, இந்த வண்டி மிகச்சிறந்த பயன்பாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய வண்டிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் அரிசல் பொரிசல் இல்லாமல் நல்ல கண்டிஷனில் தான் வச்சுருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் தான் தற்போதைக்கு இருக்குதுங்க. இந்த டிராக்டர் அதே மாதிரியே தற்போதைக்கு இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை அருகில் பொன்னேரி அப்படிங்கிற இடத்துல தான் ஒரு வண்டிக்காரட்ட இருக்குதுங்க. இந்த டிராக்டர் அதே மாதிரியே கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,75,000 ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. 4 டயருமே புது டயர், நல்ல நிலையில் இருக்கக்கூடிய வண்டி, மிக குறைந்த விலை தான் சொல்லியிருக்காருங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த டிராக்டரை நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு கூட விலை பேசி எடுத்துக்கலாங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த மகேந்திரா 475 டிஐ சர்பாஞ்ச் டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பேட்டரி, இன்ஜின் கீக்கர்னு எல்லாமே நல்ல கண்டிஷனில் தான் தற்போதைக்கு இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.